ஹே கைஸ் வெல்கம் பேக் டு சேனல். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நான் வீடியோவே போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான காரணம் எல்லாமே கொஞ்சம் சோம்பேறித்தனம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, ஒரு 2 months கழிச்சு ஒரு 3 months கழிச்சு GTA 5 திரும்பியும் நம்ம தொடங்க போகிறோம். எல்லாருமே இதோடு முடிஞ்சிச்சுன்னு நினச்சாங்க, பட் முடியலை. இனிமேல் தான் ஆரம்பம். ஓகே, வேறு பேசணும்னா வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, மைக்கேல் ஏன் இங்கே நின்றுட்டுருக்கானா, ட்ரெவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்கான். ஸோ கார் புதுசாக வாங்கினதுனால மைக்கேலுக்கும் இப்போ கொஞ்சம் ஆசை வந்திருக்கு கார் வாங்கலாமா அப்படின்னு. ஸோ அதுக்கு ஒருத்தர்கிட்ட வந்துட்டு கால் பண்ணி பேசுகிறான், இந்த மாதிரி எனக்கு ஒரு கார் வேணும், பயங்கரமான கார்லாம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். இம்போர்ட் பண்ணிட்டு நாங்கள் ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இம்போர்ட் பண்ணிட்ட பிறகு அவங்க லொக்கேஷன் வந்துட்டு நாங்கள் ஃபோனில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மெசேஜ் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மெசேஜ் பண்ணிவிட்டு அது ஏர்போர்ட்டாண்ட இருக்குது, நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஸ்டேட் ஏர்போர்ட் தான் போக போகிறோம். ஸோ ஏர்போர்ட்டாண்ட வந்தாச்சு. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம என்ட்ரி போட்டு தான் போகணுமா, அது ஏன் இவ்வளோ தெரில. ஸோ இல்லை யார்கிட்டையும் இல்லை, ஆனால் என்ட்ரி போட்டுக்கிங்களா. ஸோ நம்ம என்ட்ரி போட்டு போயாச்சு. ஸோ என்ட்ரி போட்டு போயிட்ட பிறகு நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு ஒன்று ஆயிடுச்சு. ஸோ உள்ளே போயிட்டோம். கிளாஸில் வாங்கி பார்க்காதீங்க, வரவையில் ஒருத்தன் இஷ்டம். சரி, ஓகே, இது எங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சுற்றி பார்த்துட்ருக்கோம். அவங்க ஒருத்தர்கிட்ட கேட்கலாம் போனால் எனக்கு தெரியாது அந்த மாதிரி அவன் சொல்கிறான். ஸோ அவன்கிட்ட அவன் அடிக்கவே போகிறான் போல். சரி, ஓகே, கட்சியில் எங்கே இருக்குன்னு கேட்டு நம்மளாம் அங்கே போயிட்டோம். ஸோ போயிட்ட பிறகு இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃப்ளைட்லாம் கருகி இருக்குங்க. ஸோ ஃப்ளைட்டில் கருகி ஒரு மாதிரி இதுவாக இருக்குது. ஸோ என்ன ஏது இதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு வெஹிக்கிள் முன்னாடி கேட்டாங்க பாங்க. இனோவா மினி கூப்பர்லாம் இருக்குங்க. என்னடா இது ஃப்ளைட் இப்படி விடிஞ்சு இருக்கே. ஸோ அந்த கம்பெனி வச்சுக்கிட்ட மைக்கில் இப்போதைக்கு பேசிட்டு ஒரே ஒரு கார் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ இம்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த காருக்கு மைக்கின் வெளியே ரொம்ப நாள் நின்றுட்டு இப்போ உள்ளே போகிறான். ஆனால் கரையிலேருந்து அப்படியே தான் பாரியுது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போது ஏதோ ஒரு புக்காட்டி மாதிரி இருக்குது. எஸ், புக்காட்டி தான். இதோட ப்ரைஸ் மட்டுமே 18 million சொல்லியிருக்காங்க. அதாவது ட்ரெவல் காரோட கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வாங்கியிருக்கான் மைக்கில். ஸோ ட்ரெவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவன் சுட்டுட்டான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, இவ்வளோ காசு வந்துட்டு பார்த்திங்கன்னா மைக்கிள்னால கொடுக்க முடியாத காரணத்தினால் இஎம்ஐ ஆப்ஷன் வச்சு போட்டுட்ருக்காரு தலைவர். ஸோ இஎம்ஐயில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த காரை எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை வீட்டில் சேஃபாக பார்க் பண்ணிட்டு இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த டெவின் ஒருத்தர் இருக்கான், அவங்ககிட்ட போயிட்டு வேலை பார்க்குறாங்க. டெவினுக்கே இருக்கான் டஸ்டர் அவங்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க மைக்கில் வந்துட்டு சுட்ட மாதிரி ஒருத்தருக்கான் பார்த்திங்களா, அவன் தான். ஸோ அவனுங்கிட்ட பார்த்திங்கன்னா கூப்பிட்ருக்கான் மைக்கில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே போகிறாங்க. என்ன ஆகுது அப்படின்னா இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா மைக்கில் காரை கரெக்டாக பார்க் பண்ணோம். என்னென்னா இதுக்கு பார்த்திங்கன்னா $3,000 வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபைன் பண்ணாங்க. ஏன்னா இது கொஞ்சம் முக்கியமான இடம்னால இது பண்ணுவாங்க. நான் மைக்கு கரெக்டாக பார்க் பண்ணிட்டேன். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா டெவி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ட்ரெவர் இந்த மாதிரி வந்துட்டான், உன்னால நான் நல்ல நிலைமைக்கு வந்தேன், பட் ட்ரெவர் இப்போ வந்து அதெல்லாம் கெடுக்க போகிறான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கெடுக்க போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு தலையிலே வயிற்றுல எதுவும் வைக்கிறான். அப்படி பார்த்தா ஃப்ளாஷ்பேக்கு மூடி இந்த டெட் பாடியெல்லாம் வைப்பான்னு பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ மைக்கிள் திடீர்னு இருந்து கழுத்துட்டு ஒருத்தனை நிற்கிறான். ஒருத்தவன்ட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு போயிட்டா. இப்போ மைக்கிள் நீட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணுறாரு தலைவரே. ஸோ நாட் பவுன் பண்ணிட்டு 2 பாடியை பார்க்குறான்.
ரெண்டுமே சீனியர் பாடி இருக்கு. எஸ், அப்போ திடீர்னு டெவினுக்கு கால் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி இல்லையடா அப்படின்னு சொல்லி. சரி தப்பிச்சு வந்துடுறா அப்படின்னு சொல்கிறான். இவன் பார்த்தீங்கன்னா மைக்கில் வந்துட்டு என்னை உயிருக்கு போராட வச்சிட்டேன்னு சொல்கிறான். நீ வா வா அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் பார்த்தா அலாரம்லாம் அடிக்குது. எல்லாருமே மைக்கில் ட்ரவர் வந்த காண்டிலேயே இவன் பண்ண காண்டியும் சமாடி வச்சுட்டு இருக்கான். இது வெளியே எங்கே போகிறதுன்னு மைக்கிலுக்கு எங்கேயுமே தெரில. ஸோ வெளியே போகிறதுக்கு எங்கெல்லாம் தேடிட்டு கட்சியில் வரான். ஸோ அவங்க சுற்றி சுற்றி பார்க்குறான். கட்சியில் மேலே போயிட்டு எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுட்ருக்கான் மைக்கிலி. ஸோ குப்பை தொட்டி இங்கேருந்து போலீஸ் கேஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தப்பிக்கணும். நானே அது எங்கே போகுது. ஓகே இங்கே சுற்றி முற்றி இங்கே போதான் இருக்குது. இங்கே தேட்டாங்க. ஸோ போலீஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. இப்போ டேவிடுக்கு கால் பண்ணி இப்போ நான் தப்பிச்சிட்டேன், உயிர் மரணத்தை காமிச்சிட்டடா அப்படின்னு சொல்கிறான். சரி நீ வா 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 வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இப்போ மைக்கில் எங்கே போகிறான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.